வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களே வரும் 28ஆம் தேதி வரை உஷாராக இருங்கள். வெளுத்து வாங்க போகும் கனமழை. பல்வேறு மாவட்டங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக எந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிக்கும் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்கள் பார்க்கலாம். தமிழகத்தில் வரும் 28ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் செந்தாமரை கண்ணன் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார். அதன்படி மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடி மின்னக்கூடிய லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டிய மாவட்டங்கள், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை மறுநாள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடி மின்னக்கூடிய லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக தென் தமிழ்நாடு மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டங்கள் மற்றும் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 28ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 35, குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இலங்கையொட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.